நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேர்ல்பூல் 200 லிட்ரு ஃப்ரிட்ஜில் வந்து கேப்டரி கட் ஆகி ஃப்ரீசர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. ஸோ ஃப்ரீசர் பாக்ஸை சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியெல்லாம் என்னென்ன பொருளெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், ப்ளஸ் ஃப்ரீசர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அது எப்படி கரெக்டாக ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணுறதும் அப்படின்னு சொல்லி தெளிவான வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடுத்தடுத்து வரும். நம்ம இது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷினு, ஆர்ஓ சிஸ்டம், ஹீட்ரு எல்லாத்தோட வீடியோவும் நம்ம அடுத்தடுத்து போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு எந்த வீடியோவோட தேவைகள் இருந்தாலும் நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்கள் தேவை அப்படின்னா பார்த்துக்கோங்க. வாங்க நம்ம ஃப்ரீசர் பாக்ஸ் சேஞ்ச் பண்ணி ப்ராப்பராக எப்படி இந்த ஃப்ரிட்ஜை வந்து ரன் பண்ண வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வந்து கேப்லரி ஃபுல்லாக கட் ஆகிருச்சு. கேப்லரி கட் ஆனனால என்னென்னா, கேப்லரி வந்து ஒட்டில் கட் ஆனனால உங்களுக்கு வந்து இங்கே ஃப்ரீசர் பாக்ஸோடு தான் சேஞ்ச் பண்ணணும். ஏன்னா வேர்ல்பூலு, காட்ரேஜ் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரீசர் பாக்ஸோட கண்டினியூட்டியாகவே வந்து பைப்பு கொடுத்துருப்பாங்க. அந்த பைப்பு வந்து பார்த்திங்கன்னா அலுமினியம் பைப்பாக இருக்கும். அந்த அலுமினியம் பைப்பில் எங்கே டேமேஜ் ஆனாலும் நம்ம வந்து ரிட்டன் வந்து அந்த பைப்பை வெல்ட் அடிக்க முடியாது. புது ஃப்ரீசர் பாக்ஸ் தான் மாற்றணும். இப்போ எல்ஜி, சாம்சங் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃப்ரீசர் பாக்ஸு வந்து தனியாக ஃப்ரீசர் பாக்ஸ் மட்டும் கிடைக்கும். அந்த ஜாயிண்ட் வந்து நம்ம போட்டு வெல்ட் அடிச்சுக்கலாம். அதில் இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. இப்போ வேர்ல்பூல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாகவே கண்டினியூட்டியாகவே அலுமினியம் பைப் வரும். இந்த அலுமினியம் பைப்பில் இடையில நீங்கள் எங்கேயாவது ஃப்ரீசர் பாக்ஸில் ஓட்டை போட்டாலோ இல்லை அலுமினியம் பைப்பில் பின்னாடி பேக் சைடில் ஏதாவது டேமேஜ் ஆகி ஓட்டை ஆயிடுச்சுனாலோ கண்டிப்பாக ஃப்ரீசர் பாக்ஸ் ஃபுல்லாக தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா பழைய ஃப்ரீசர் பாக்ஸ் எடுத்துகிட்டு அதுக்கு சேம் புது நியூ ஃப்ரீசர் பாக்ஸ் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்துட்டோம். ஏன்னா இது வந்து கரெக்டான சாம்பிள் பீஸ் இருந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரீசர் பாக்ஸு கரெக்டான அளவில் இருந்தால் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த டோர் வந்து ஃப்ரீசர் டோரில் வந்து உட்காரும். சப்போஸ் சின்னதாக இருந்தாலோ இல்லை பெருசாக இருந்தாலோ, அளவு பெருசாக இருந்தாலோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரீசர் பாக்ஸில் அந்த டோரில் உட்காராது. ஸோ அப்படி உட்காரல அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை ஃபிட் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து ஃப்ரீசர் பாக்ஸை வந்து நம்ம வந்து இப்போ வெல்ட் அடிக்கிறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி ஜாயிண்ட் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃப்ளார் போட்டு ஜாயிண்ட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டன் வந்து ஈஸியாக கூலிங் லீக்கேஜ் ஆகாது. இப்போ டேரெக்டாக பைப்பில் நீங்கள் வந்து ஃப்ளார் போட்டிங்க அப்படின்னா சப்போஸ் பைப்பு பெண்ட் ஆகும். அது பெண்ட் ஆச்சுன்னா அங்கே ஒரு கம்ப்ரஸர் ஒட்டி பெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் ஓட்டை ஆயிடுச்சுன்னா நீங்கள் கம்ப்ரஸர் பற்ற வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் நம்ம தனியாக ஒரு பீஸ் மாதிரி செஞ்சு அதில் வந்து நம்ம வெல்ட் அடிச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வேலை ஈஸியாக நடக்கும். அதே மாதிரி வெல்ட் அடிக்க போகிற எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபைலை வச்சு நல்லா தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்க பெயிண்ட்டு ப்ளஸ் அதே மாதிரி அந்த பர்ரு இது எல்லாமே போயிடும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வெல்ட் அடித்தோம் அப்படின்னா வெல்டு வந்து டக்குன்னு நிற்கும். நீங்கள் அப்படியே இந்த மாதிரி ஃபைல் பண்ணாமல் நீங்கள் வெல்ட் அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கரெக்டாக அந்த பெயிண்ட்டு எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி ஓட்டை ஈஸியாக வந்து ஹோல் வந்து அடையாது. அப்படிங்கிறப்ப ரிட்டன் லீக்கேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்கும். ஏன்னா ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் ரொம்ப மைல்டான லீக்கு தான் நிறைய வரும். அதனால் வெல்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியெல்லாம் ஃபைலு இந்த மாதிரிலாம் பண்ணி கரெக்டாக ப்ராப்பராக வெல்ட் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ரீஒர்க்குங்கிறது கண்டிப்பாக வராது. ஏன்னா ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் அதிகப்படியான ரீஒர்க்கு தான் நிறைய டைம் வரும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம பார்த்துட்டு போய் ஒரு வாரம் 10 நாள் ரிட்டன் மறுபடியும் லீக்கேஜ் அதிகமாக வரும். லீக்கேஜ் இருக்கிறதுனால மறுபடியும் கூலிங் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கூலிங்கே ஆகலை அப்படிம்பாங்க. 1 மாதம் 2 மாதம் கழித்து கூட கேஸ் லீக்கெல்லாம் ஆகும். ஸோ அதனால் நம்ம வெல்ட் அடிக்கிறப்ப கண்டிப்பாக வந்து கரெக்டாக ப்ராப்பராக வெல்ட் அடிச்சிட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் வேலை பார்க்குறது ரொம்ப ஈஸி. இல்லை அப்படின்னா நிறைய பேர் வந்து ஃப்ரிட்ஜ் வேலை பார்க்காததுக்கு மெயின் ரீசன் என்னென்னா அந்த ரீகம்ப்ளைண்ட் நிறையா வரனால தான் நிறைய பேர் ஃப்ரிட்ஜ் பார்க்க மாட்டாங்க. அதே மாதிரி இந்த கேப்லரி பற்ற வைக்கிறோம். கேப்லரி பற்ற வைக்கையில் இந்த கேப்லரியில் இருக்க ஹோல் வந்து தெரிகிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். ஹோலை மறைச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஸ் வந்து உள்ளே சர்க்குலேஷன் ஆகாது. அதனால் நீங்கள் எவ்வளோ தான் கேஸ் ஏற்றுனீங்கனாலும் உங்களுக்கு வந்து கேஸ் வந்து ரிட்டன் ஆகாமல் உள்ளவே சிலிக்கா ஜெல் ஃபில்டர்லேயே வந்து ஸ்டோர் ஆகிக்கும். ஸோ இதெல்லாம் கரெக்டாக பார்த்து நம்ம ப்ராப்பராக வெல்ட் அடிக்கணும். இங்கே வந்து சார்ஜிங் வால்வு வெல்ட் அடிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிக்கா ஜெல் ஃபில்ட்ரு, அதாவது கேஸ் சார்ஜிங் பண்ணுறோம் அப்படின்னா ஒவ்வொரு டைம் கேஸ் சார்ஜிங் பண்ணுறப்ப நம்ம கண்டிப்பாக அந்த சிலிக்கா ஜெல் ஃபில்டரை கண்டிப்பாக நம்ம மாற்றணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் வந்து அவங்க கஸ்டமருக்கு தெரியாது கேஸ் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு. அவங்க வந்து கேஸ் லீக் ஆனது தெரியாமையே வந்து உங்கள் ஃப்ரிட்ஜை ரன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கையில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிலிக்கா ஜெல் ஃபில்ட்ரு வழியாக வந்து கேஸ் இல்லாதனால அந்த ஃப்ரிட்ஜில் இருக்க கம்ப்ரஸர் ஆயில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வழியாக உள்ளே போய் அந்த சிலிக்கா ஜெல்லில் போய் ஸ்டோர் ஆயிரும்.
அப்படி ஸ்டோர் ஆகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலிக்கா ஜெல் ஃபில்டர் வந்து ஃபுல்லாகவே ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிச்சு அப்படின்னா கேஸ் சர்க்குலேஷன் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் ப்ராப்பராக வெல்டு கரெக்டாக அடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வேக்கம் ஆகும். சப்போஸ் லீக்கேஜ் இருந்துச்சு, நீங்கள் கரெக்டாக ப்ராப்பராக வெல்டு அடிக்கலை அப்படின்னா உங்களுக்கு வேக்கம் ஆகாது. அப்படி வேக்கம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கரெக்டாக வெல்டு அடிக்கலைன்னு அர்த்தம். அதை வந்து நம்ம மறுபடியும் ரிட்டன் செக் பண்ணிக்கோங்க. எங்கெங்கே வெல்டு அடிச்சிருக்கோமோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து ஒரு லீக் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை வெல்டு அடித்து பார்த்துக்குங்க. அப்படி வெல்டு அடிக்காமல் நீங்கள் பாட்டுக்கு அப்படியே கேஸ் சார்ஜிங் பண்ணீங்க அப்படின்னா வேக்கம் ஆகாமல் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரிட்டன் வந்து கேஸ் பைப்பு வந்து எங்கேயாவது லீக்கேஜ் ஆகி கேஸ் ஃபுல்லாகவே வெளியே போயிடும். அதை வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக பார்த்துக்கணும். இங்கே ஃபுல்லாக வேக்கம் ஆயிடுச்சு.
கேஸ் சார்ஜிங் பண்ண போகிறோம். கேஸ் சார்ஜிங் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அது என்ன ரெஃப்ரிஜரேஷன் முதல்ல ஃபஸ்ட்டு பார்க்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 600 கேஸ் வந்து போட்டிருக்காங்க, 600A. ஸோ நம்ம 600A தான் ஏற்றணும். இப்போ 600A இருக்கிற இடத்துல 134 ஏற்றுனீங்கன்னா மேக்ஸிமம் உள்ளே சக்ஷன் ஆகாது, பஸ்ட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம கரெக்டாக கேஸை வந்து ப்ராப்பராக செக் பண்ணிவிட்டு இந்த கேஸ் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் ஏற்றணும். அது ஸ்டிக்கர் இல்லை அப்படின்னா ஒரு டைம் நீங்கள் இதை எக்ஸ்பீரியன்ஸான கேண்டிடேட்டை வந்து ஓரளவுக்கு கிளாரிஃபை ஆகிட்டு அதுக்கப்புறம் கேஸ் டாப் ஆஃப் பண்ணுங்கள். சம்மந்தம் இல்லாமல் ஏதாவது ஒரு கேஸை ஏற்றுனீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக அதோட பின்விளைவு வந்து கொஞ்சம் பாதிப்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம இங்கே வந்து 600 கேஸ் வந்து டாப் ஆஃப் பண்ணுறோம். டாப் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை அந்த எல்லா பைப்லேயும் வந்து ரிட்டன் வந்து ஒரு டைம் கேஸை ரிலீஸ் பண்ணி விட்டுக்கோம். ஏன்னா ஒரு சில டைமில் மீட்ரு வந்து ஒர்க் ஆகாது. ரிலீஸ் பண்ணி விட்டு கொஞ்சம் கம்மியாக வந்து கேஸ் டாப் ஆஃப் பண்ணணும். கேஸ் டாப் ஆஃப் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்தோடனே ஒரு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிடக்கூடாது. ஃபுல்லாக ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா சடனாக அதிகமான கேஸ் ஏறிடுச்சு அப்படின்னா அப்படியே கம்ப்ரஸர் உட்காந்துரும். ஸோ வந்து பவுண்டை வந்து ரொம்ப கம்மியாக 0 இல்லை லைட்டாக மைல்டாக வந்து நீங்கள் கேஸை வந்து டாப் ஆஃப் பண்ணணும். கேஸ் டாப் ஆஃப் பண்ணுறப்ப வந்து நீங்கள் வந்து மேக்ஸிமம் ப்ரெஷர் மீட்டரும் வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆம்ஸ் மீட்டரும் வச்சுக்கணும். நம்ம கொஞ்ச நாள் ரெகுலராக வேலை பார்க்குறனால ஆம்ஸ் மீட்டர் கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. அதனால் ஆம்ஸ் மீட்டர் இல்லாமல் நம்ம ப்ரெஷர் கேஜை மட்டும் வச்சு ஏற்றுறோம். நீங்கள் புதுசாக கேஸ் டாப் ஆஃப் பண்ணுறீங்க, புதுசாக கேஸ் சார்ஜிங் பண்ணுற ஆளாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஆம்ஸ் மீட்டர் வச்சுக்கோங்க. ஏன்னா ப்ரெஷர் கேஜ் வந்து சில சமயம் ஒர்க் ஆகாமல் கூட போகும். அதே மாதிரி நீங்கள் ஆம்ஸ் மீட்டர் இருந்துச்சு அப்படின்னா ஆம்ஸ் உங்களுக்கு ரிட்டன் அதிகமாக கேஸ் ஏற்றுனா ஆம்ஸ் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறத வச்சு ஈஸியாக நீங்கள் கேஸ் எவ்வளோ ஏற்றுறீங்கன்றதை கரெக்டாக பார்த்துக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 0ல் வந்து மைல்டாக கொஞ்சமாக கேஸ் டாப் ஆஃப் பண்ணுறோம். டைம் அதிகமானாலும் பரவாயில்ல, கொஞ்சம் மெதுவாகவே டாப் ஆஃப் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த கூலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லாயிருக்கும். இப்போ கேஸ் டாப் ஆஃப் ஆகுது, கொஞ்சமாக கேஸ் அதிகமாகுது அப்படிங்கிறப்ப உங்களுக்கு கண்டென்சர் காயிலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹீட் வந்து நல்லா தெரியும். ஹீட் வந்து பார்த்தீங்கன்னா கண்டென்சர் காயிலில் கொஞ்சமாக ஒவ்வொரு லேயராக வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து இன்க்ரீஸ் ஆகி வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நான் கரெக்டாக ப்ராப்பராக ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அதே மாதிரி நீங்கள் கேஸ் டாப் ஆஃப் பண்ணுறீங்கன்னா இது கரெக்டான பவுண்டு, அதாவது 600னா இத்தனை பவுண்டுன்னு இருக்கும், 134னா இத்தனை பவுண்டுன்னு இருக்கும். கரெக்டாக அத்தனை பவுண்டு அளவுக்கு ஏற்றுங்க. ரொம்பலாம் ஏற்றணும்னு நம்ம ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் 1/4 கிலோ 1/2 கிலோலாம் ஏற்றுற கிடையாது. எவ்வளோ பவுண்டு தேவையோ அவ்வளோ பவுண்டு ஏற்றுனா போதும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரிட்டன் பைப் வந்து நல்லா கூலிங் வர ஆரம்பிச்சிருச்சு. மேக்ஸிமம் கேஸ் வந்து போதுமான அளவு நம்ம ஏற்றிட்டோம். இங்கே கேஸ் போதுமான அளவு ஏற்றிட்டோம் அப்படின்னா ரிட்டன் பைப்பில் ஓரளவுக்கு சில்னஸ் தெரியும். அப்படி சில்னஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு ஓகே, ஓரளவு கூலிங் நல்லா வருதுன்னு அர்த்தம். இப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஓடிடுச்சு. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஐஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிச்சு. அந்த மாதிரி ஒரு லேயர்லாம் நல்லா சரசரன்னு சுறுசுறியாக இருக்கும். நல்லா கேஸ் சார்ஜிங் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ப்ராப்பராக வேக்கம் போட்டு ஏற்றுறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சொரன்னு ஆகும். அந்த மாதிரி ஆச்சுன்னா ஐஸ் ஃபார்ம் ஆகுதுன்னு அர்த்தம். இங்கே வந்து நம்ம எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக ப்ராப்பராக வந்து கேஸ் சார்ஜிங் பண்ணிட்டோம். நம்ம எல்லா டைப்ஸ் ஆஃப் ஃப்ரிட்ஜுக்குமே சர்வீஸ் எல்லாமே பண்ணுவோம். ஏதாவது சந்தேகம் அப்படின்னா நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் எப்போ வேணாலும் எந்த டைம் வேணாலும் கால் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வீடியோவை லைக் பண்ண மறந்துடாதீங்க.